ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு கலாட்டா லைஃப். இன்றைக்கி வீலாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நியூஜெர்சியில் வந்து ஹெவி ஸ்னோ 2 நாளாக வந்து ஸ்னோ விடாமல் பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அந்த ஸ்னோ வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப அதிகமான ஸ்னோ நாங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம். அந்த ஸ்னோ நல்லா நாங்கள் என்ஜாய் பண்ணோம். நீங்கள் இந்த வீலாக் தான் இப்போ பார்க்க போகிறீங்க. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பாத்வே வழியாக நடந்து போய்கிட்டு இருக்கோம். பேக்ரவுண்டில் பாருங்கள், ஃபுல்லாக ஸ்னோ, ஃபுல்லாக மூழ்கி இருக்குது. ஃபுல்லாகவே ஸ்னோ தான். பார்த்தீங்கன்னா தெரியும், காலையில் வந்து தான் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு போனாங்க. மறுபடியும் ஸ்னோ பெய்யறனால மறுபடியும் அந்த பாத்வே எல்லாமே வந்து ஃபுல்லாக மறுபடியும் ஸ்னோ வந்துருச்சு. எவ்வளோ க்ளீன் பண்ணாலும் திரும்ப திரும்ப வந்துட்டு பெஞ்சிக்கிட்டே இருக்கனால ஃபுல்லாக பாத்வே எல்லாமே வந்துட்டு ஸ்னோவாக தான் இருக்குது. இப்போ கார் நிற்கிது பாருங்கள். இந்த கார் ஃபுல்லாக டயரே ஃபுல்லாக மூழ்கிருச்சு. அந்த அளவுக்கு ஸ்னோ பெஞ்சிருக்கு. எல்லா கார்ஸுமே அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு சில கார் வந்து க்ளீன் பண்ணியிருக்காங்க. அந்த ஓனர்ஸ் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. சில இதெல்லாம் வந்து ரோடெல்லாம் வந்து அங்கங்கே க்ளீன் பண்ணி அப்படியே அந்த ஸ்னோவை வந்து அப்படியே குவியல் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இதுதான் எங்களுடைய அந்த லான், ஒரு க்ரீன் மெடோ ஒன்று இருக்குது இடத்துல. இப்போ அந்த இடம் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ பனிமழை இன்னும் பிஞ்சிட்டு தான் இருக்குது. நேற்று மத்தியானம் ஆரம்பித்தது. நேற்று மத்தியானம் ஒரு 3 மணி ஆக்கள் ஆரம்பித்தது. இப்போ சண்டே மத்தியானம் 3 மணிக்கு ஆரம்பித்தது. இப்போ மண்டே ஈவினிங் 4 o'clock. இப்போ வெதர் ஃபோர்காஸ்ட் என்ன சொல்லுதுன்னா, நாளைக்கு மத்தியானம் வரைக்குமே பனி மழை பெஞ்சிட்டு தான் இருக்க போகுது. ஸ்னோ வந்து அடிச்சிட்டு தான் இருக்க போகுது. இப்போ லைட்டாக தான் இருக்குது. நைட்டு கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அப்புறம் நாளைக்கு மத்தியானம் வாக்கில் இது வந்து ஸ்னோ பெய்யறது நிற்க போகுது. நின்று அதுக்கப்புறம் ஒரு 2-3 நாளைக்கு ஸ்னோ கிடையாது. செவ்வாய்க்கிழமை மத்தியானம் முடிஞ்சதுன்னா அடுத்து வந்து புதன், வியாழன், வெள்ளிலாம் ஸ்னோ கிடையாது. இதுக்கப்புறம் வந்து சண்டே ஸ்னோ ஃபோர்காஸ்ட் இருக்குது. அதுக்குள்ள இந்த ஸ்னோலாம் போயிடும் நாங்கள் நினைக்கிறோம். ஒரு 3-4 நாளில் இது போகாது. அடுத்த ஸ்னோ இருக்குன்னா அடுத்த ஸ்னோலையும் வந்து அக்குமுலேட் ஆகும். இப்போ எல்லாமே ஒயிட் ஸ்னோவாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஓடலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து காரை இப்போ வந்து க்ளீன் பண்ணுறாங்க. காரெல்லாம் அப்படியே மூழ்கி போச்சு. எப்படி வெள்ளம் வந்து வெள்ளத்தில் காரெல்லாம் அடிச்சுட்டு மேலே அதெல்லாம் அப்படியே ஸ்னோவாக கிடக்குது. இதுதான் வந்து இப்போ உங்கள நிலைமை. டெம்பரேச்சர் வந்து 20+ டிகிரி ஃபாரன்ஹீட்டில் இருக்குது. 32 டிகிரி ஃபாரன்ஹீட்டு தான் 0 டிகிரி செல்சியஸ். எவ்ரி 2 டிகிரி வந்து 1 டிகிரி செல்சியஸ். இப்போ வந்து 20னா -12 -12/2 -6 டிகிரி செல்சியஸ். இதுதான் கணக்கு. அதாவது எவ்ரி 2 டிகிரி ஃபாரன்ஹீட் வந்து 1 டிகிரி செல்சியஸாக நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். அதுதான் நம்ம கால்குலேஷனில் சொல்கிறோம். ஓகே, தட்ஸ் ஆல் ஃபார் திஸ் டுடே. பாய்.